உலகிலேயே அதிக மழை பொழியும் 10 நாடுகள். தற்போது இந்தியாவில் பல மாநிலங்களில் மழை காரணமாக அதிக பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கூட நிறைய இடங்களில் மழையோட பாதிப்பு அதிகமாகியிருக்கு. பொதுவாக மழை பெய்கிற அளவை மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் கணக்கில் தான் குறிப்பிடுவாங்க. அது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் விளக்கமாக போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த அளவுப்படி மில்லிமீட்டர் சென்டிமீட்டரில் உலகத்தில் சராசரியாக அதிக மழை பொழியும் 10 நாடுகள் பற்றிய தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்பர் 10 இந்தோனேஷியா. ஆசிய கண்டத்தில் இருக்கிற நாடு தான் இது. இங்கே 27 கோடி மக்கள் வாழுறாங்க. இந்த நாடு பெரும்பாலும் நிலநடுக்கம், மழை, எரிமலை வெடிப்புன்னு பல இயற்கை சீற்றங்களில் பாதிக்கப்பட்ட நாடு. 2018 கூட மிகப்பெரிய சுனாமி அலை தாக்கிய நாடு. பெரும்பான்மை இடங்கள் சதுப்பு நிலமாக இருக்கிறதால இந்த நாட்டில் சிறிய மழை கூட தண்ணி தேங்கிடும். அதே போல் இந்த நாட்டோட தலைநகரமான ஜகார்த்தா தான் உலகத்தோட 2வது பிரபலமான நகர்ப்புற பகுதி. இங்கே மக்கள் அதிகமாக வாழ்கிறதால பல முறை மழை வெள்ளம் ஏற்பட்டு பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. இந்த வருடம் கூட கடந்த நவம்பர் 5ஆம் நாள் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் 8 பேர் காணாமலும் 2 பேர் இறந்தும் போயிருக்காங்க. இப்படி பெரும்பாலும் மழையாகவே இருக்கும் இந்த நாட்டில் சராசரி ஆண்டுக்கு 2702 மில்லிமீட்டர் மழை பொழியுது. அதாவது இந்த நாட்டில் பொழிகிற மழை நீரை நாடு முழுவதும் தேக்கி வைத்தால் சுமார் 270 சென்டிமீட்டர் உயரத்துக்கு தண்ணி நிற்கும். நம்பர் 9 புருனெய். ஆசிய கண்டத்தில் மலேசியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு தான் இது. இங்கே 4,60,000 மக்கள் வாழ்கிறாங்க. இந்த நாட்டோட பரப்பளவு 5,700,000 சதுர கிலோமீட்டர்கள். கிட்டத்தட்ட இந்தியாவை போலவே நில அமைப்பையும் காலநிலையையும் கொண்ட நாடு தான் இது. திடீர்னு மழை வெள்ளம் ஏற்படுற நாடு. சிறிய பரப்பளவு என்பதால பாதிப்பு ஏற்படாது. ஆனாலும் ரொம்ப எளிதாக இங்கே தண்ணி தேங்கிடும். நிறைய மக்கள் சுற்றுலாவுக்கு வந்து போகும் நாடு. இங்கே கடலோரத்தில் வாழ்கிற மக்கள் மழை நேரங்களில் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. பல நேரங்களில் நீர் வீட்டுக்குள்ளே போய் பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. 2018ஆம் வருடம் வந்த புயலில் இந்த நாடு பெரும் சேதத்தை சந்திச்சிருக்கு. இந்த நாட்டில் சராசரியாக 2722 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. நம்பர் 8 மலேசியா. ஆசிய கண்டத்தில் இருக்கிற மற்றொரு நாடு தான் இது. 3,30,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த நாட்டில் 3.3 கோடி மக்கள் வாழுறாங்க. இங்கே மழை மூலம் அதிகமான பாதிப்புகள் பல முறை ஏற்பட்டிருக்கு. கடந்த ஜனவரி மாதம் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் பலர் இறந்திருக்காங்க. அதற்கு பின்பும் பல பகுதிகளில் பல முறை மழை அதிகமாக பொழிந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. நகர்ப்புற மக்கள் வாழும் பகுதிகளில் மழை பொழியும் போது இந்தியாவைப் போலவே இங்கும் தண்ணீர் தேங்குகிறது. இதனால் இங்கேயும் மழை வரும்போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. நவம்பர் டிசம்பர் தொடங்கி சில மாதங்கள் அதிகமான மழை பொழிகிறது. ஆண்டிற்கு சுமார் 2,875 மில்லிமீட்டர் மழை இந்த நாட்டில் பதிவாகிறது. நம்பர் 7 சமோவா. பசிபிக் கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடுதான் சமோவா. இங்கு 2,02,500 மக்கள் வாழுறாங்க. இந்த தீவு 2,242 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டுள்ளது. இங்குள்ள மக்கள் பெரும்பாலும் காட்டுப்பகுதிகளில் தான் வீடுகளை வைத்து வாழுறாங்க. பழங்குடி மக்கள் நிறைய இருக்காங்க. உலகத்தோட அழகான தீவுகளில் ஒன்று. இயற்கை நீர்வீழ்ச்சிகள், சிறிய தீவுகள், படகு சவாரி என அழகான பல சுற்றுலா பகுதிகள் இருக்கு. இங்கே சராசரியாக 26.8 டிகிரி செல்சியஸ் வெப்பம் காணப்படுது. அதாவது பெரும்பாலும் குளிர்ச்சியான காலநிலை தான் காணப்படுது. இங்கே நவம்பர் முதல் ஏப்ரல் வரை அதிகமாக மழை பொழிகிறது. மற்ற மாதங்களிலும் மழை பொழிந்து பல முறை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. சராசரியாக 2,880 மில்லிமீட்டர் மழை இந்த நாட்டில் பதிவாகிறது. நம்பர் 6 கோஸ்டாரிக்கா. தென் அமெரிக்காவில் கரீபியன் கடலில் இருக்கிற ஒரு சிறிய நாடு தான் இது. இங்கே 50 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வாழுறாங்க. இந்த நாடு 51,100 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த நாட்டில் பெரும்பாலான பகுதிகள் காட்டு பகுதிகளாக தான் இருக்குது. சுமார் 45% பகுதிகள் காடுகளாக தான் இருக்குது. அதில் பல வித்தியாசமான உயிரினங்கள் வாழ்கின்றன. இங்கே வெயில் காலங்களில் அதிக வெயிலாகவும் மழைக்காலங்களில் அதிக மழையாகவும் காணப்படுது. இதனால் 2 காலநிலைகளையும் ரசிக்க பல மக்கள் சுற்றுலாவுக்கு வர்றாங்க. இந்த நாட்டில் 2,926 மில்லிமீட்டர் மழை ஆண்டிற்கு சராசரியாக பெய்யுது. இங்கேயும் கடந்த ஜூலை மாதம் வெள்ளத்தால் அதிக பாதிப்புகள் ஏற்பட்டது. நம்பர் 5 பனாமா. ரிப்பப்ளிக் ஆஃப் பனாமான்னு சொல்கிற இந்த நாடு கோஸ்டாரிக்காவுக்கு அடுத்தபடியாக இருக்குது. 75,417 சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த நாட்டில் சுமார் 45 லட்சம் மக்கள் வாழுறாங்க. உலகத்தோட மிகப்பெரிய கால்வாய்களில் ஒன்று இங்கே தான் இருக்குது. இதில் பெரிய பெரிய கப்பல்கள் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்துக்கு போகுது. மழை காலங்களில் இந்த நாடு மிக மோசமாக இருக்கும். 2 பக்கமும் கடல் என்பதால் திடீர்னு புயல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பல முறை புயல் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. 2020 நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளம், புயல் மற்றும் நிலநடுக்கம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியது.
இதில் 57 பேர் இறந்தார்கள். அமெரிக்காவிலிருந்து மீட்பு படை வந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டது. இந்த நாட்டில் சராசரியா 2928 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. நம்பர் 4 சாலமன் ஐலாண்ட்ஸ். ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தபடியாக ஒஷானியா வட்டாரத்தில் இருக்கிற கூட்டுத்தீவுகள் பலவற்றோட தொகுப்பு தான் இது. இங்கே மொத்தமாக 6 முதல் 7 லட்சம் மக்கள் வாழுறாங்க. இதுவும் ஒரு சுற்றுலா தீவு என்பதால் நிறைய மக்கள் சுற்றுலாவுக்கு இங்கே போகிறாங்க. மழை அதிகமாக பொழியிற நாடு என்பதால் அதிகமான மரங்களும் இங்கே இருக்குது. அதே நேரத்தில் வெயில் காலத்தில் அதிகமான வெயில் அடிக்கிற நாடு. இங்கே அதிகமான பழங்குடி மக்கள் வாழுறாங்க. 2015ஆம் வருடம் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் இந்த தீவு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. சுமார் 16 நபர்கள் இதில் இறந்திருக்காங்க. இங்கே ஆண்டுக்கு சுமார் 3000 முதல் 3100 மில்லிமீட்டர் மழை பதிவாகிறது. நம்பர் 3 பாப்புவா நியூகினியா. ஒஷானியாவில் இருக்கிற மற்றொரு தீவு நாடு தான் இது. ஆஸ்திரேலியாவுக்கு அருகிலுள்ள நாடு. இங்கே சுமாராக 90 லட்சம் மக்கள் வாழுறாங்க. இந்த நாடு 4,62,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள நாடு. பிரிட்டன் கட்டுப்பாட்டில் இருக்கிறதால இங்கேயும் மோனார்ச் மற்றும் டெமோக்ராட்டிக் அரசு நடைபெறுகிறது. இந்த நாட்டில் தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு சசிதரன் முத்துவேல்னு சொல்கிற தமிழ்நாட்டுக்காரர் ஆளுநராக அறிவிக்கப்பட்டார். இந்த நாடு அதிகமான மழைக்காடுகளையும் சதுப்பு நிலத்தையும் கொண்டது. இதனால் இந்த நாட்டில் எப்பவும் ஈரப்பதமான நிலையில் தான் காலநிலை இருக்கும். இங்கே இப்போவும் வெடிக்க தயாராக இருக்கிற எரிமலைகள் இருக்குது. சுனாமி, நிலநடுக்கம்னு பல பாதிப்புகள் வர்ற நாடு. 1998 ஏற்பட்ட ஒரு சுனாமியால் இந்த நாடு பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளானது. 2018 ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம் 7.5 ரிக்டர் அளவில் பதிவானது. இந்த நாட்டில் ஆண்டிற்கு சுமார் 3140 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. நம்பர் 2 சாவோ டோம் அண்ட் பிரின்சிப். 1001 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட குட்டுத்தீவு தான் இது. இங்கே சுமாராக 25 லட்சம் மக்கள் வாழுறாங்க. சாவோ டோம் அப்படின்னா செயின்ட் தாமஸ் அண்ட் பிரின்ஸ்னு அர்த்தம். இந்த நாட்டில் சுற்றுலாவுக்கு மக்கள் அதிகமாக போகிறாங்க. சிறிய நாடாக இருந்தாலும் அதிக இயற்கை சூழல் நிறைந்த நாடு. காடுகள் அதிகமாக இருக்கிற தீவு நாடு. இந்த நாட்டில் ஆண்டுக்கு சுமார் 3200 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. நம்பர் 1 கொலம்பியா. தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கிற நாடு தான் இது. இங்கே சுமாராக 5.4 கோடி மக்கள் வாழுறாங்க. 1,41,448 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நாடு. இந்த நாட்டில் பல்வேறு விதமான காலநிலைகள் இருக்குது. ரொம்ப குளிரான பகுதிகளும் அதிக வெயில் அடிக்கும் பகுதிகளும் இருக்குது. இங்கே தான் உலகத்தில் அதிகமான கிளி வகைகள் வாழுது. உலக நறுமண பொருள் சந்தையில் 10 முதல் 20% உற்பத்தி இந்த நாட்டில் தான் உருவாகுது. இங்கே சுற்றுலா, பொழுதுபோக்கு, சூதாட்டம், போதைப் பொருள்னு மக்கள் பொழுதுபோக்குக்காக அதிகமாக இங்கே வர்றாங்க. உலகத்தோட ரொம்ப ஃபேமஸான போதைப் பொருள் கடத்தல்காரரான பாப்லோ எஸ்கபார் பிறந்து வளர்ந்தது எல்லாம் இந்த நாட்டில் தான். இந்த நாட்டிலையும் பல முறை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. தற்போது இந்த மாதம் 15ஆம் தேதி கூட அங்கு பெரிய மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இப்படி பல மழை பாதிப்புகள் ஏற்படுற இந்த நாட்டில் சராசரியா 3240 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. ஓகே, போனஸ் ஃபேக்ட். இந்த பட்டியலில் உள்ள தகவல்கள் வேர்ல்டு பேங்க் குறிப்பிட்டுள்ள தரவுகள் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியலில் இந்தியா சுமார் 85வது இடத்துல இருக்குது. இந்தியாவில் சராசரியாக ஆண்டுக்கு 1183 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 998 மில்லிமீட்டர் மழை பொழிகிறது. இந்த பட்டியலில் இருக்கிற தகவல்கள் தற்போது வரையிலான தரவுகள் தான். வரும் காலங்களில் இந்த விகிதம் நிச்சயம் மாறக்கூடும். ஹலோ மை ஜீனியஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது நிறைய சந்தேகங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறோம். ஆனாலும் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா இன்னும் வேகமாக உங்களுக்கு எல்லா சந்தேகங்களுக்கும் ரிப்ளை கிடைக்கும். அப்படியே லைவ் சேட், லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.